சுகர் சில பேர்த்துக்கு டைஃபாய்டு, மலேரியா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துருச்சு அப்படின்னா கல்லீரல், மண்ணீரல் வந்து மெயினா வந்து அஃபெக்ட் ஆகும். அது வீக்கம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து நம்மளுக்கு சுகர் ப்ராப்ளம் நம்மளுக்கு ஏற்படலாம். அதனால கூட நாவறட்சி வந்து நம்மளுக்கு ஏற்படலாம். சுகர் மட்டும் இன்னொருக்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு அந்த டைம்ல வந்து இருக்காது. ஒரு 1 வீக் இல்லாட்டி 2 வீக்ஸ் கழிச்சு காமிக்கும். ஆனா சுகர் பிரச்சனைலாம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தொந்தரவுகள், நாவறட்சிலாம் சில பேர்த்துக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஃபீவர்னால பாத்தீங்க அப்படின்னா உடல் உஷ்ணம் வந்து அதிகமாகும். உடலுடைய வெப்பம் வந்து அதிகமாகும் இல்லையா, அதனால கூட உங்களுக்கு நாவறட்சி வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கலாம்.